Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது 4x4 Rubik cubes. அதாவது பார்ட் 4 சால்வ் பண்ணுறது எப்படி. பார்ட் 4 தான் ஃபைனல் ஸ்டேஜ். இதை சால்வ் பண்ணோன்னா ஃபினிஷ் ஆயிரும். எல்லா சைடும் சிக்ஸ் கலர்ஸும் சால்வ் ஆயிரும். இப்போ இது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கும் ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணோன்னா ஃபினிஷ் ஆயிரும். 6 சைடும் நமக்கு கலர் சால்வ் ஆயிரும். இப்போ நம்ம எப்படின்னு பார்ப்போம். இது இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு ஃபுல்லுமே சால்வ் ஆகியிருக்கு. ஒரு சைடு வந்து சென்டர் 2 மட்டும்தான் க்ரீன் வேணும். இங்கே சென்டர் இந்த இடத்துல டாப்பில் உள்ள சென்டரில் 2 மட்டும்தான் ஆரஞ்சு வேணும். இங்கே இது 2 மட்டும்தான் ப்ளூ வேணும். இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ எது ஃபுல்லுமே சால்வ் ஆகியிருக்கோ அதை நம்ம பேக் சைடு வச்சுக்கணும். பேக் சைடு வச்சுட்டு இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணணும். அந்த ஃபார்முலா என்ன ஃபார்முலான்னு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இதுதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. இது என்ன ஃபார்முலான்னா, ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், அப் லெஃப்ட், ரைட் டவுன், லெஃப்ட் டவுன், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், லெஃப்ட் அப், ரைட் அப், அப் லெஃப்ட், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ். இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணோம்னா அதோட 6 சைட்ஸும் சால்வ் ஆகிரும். இப்போ நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ சால்வ் ஆன போர்ஷனை வந்து பேக் சைடு வச்சுட்டோம். இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், அப் லெஃப்ட், ரைட் டவுன், லெஃப்ட் டவுன், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், லெஃப்ட் அப், ரைட் அப், அப் லெஃப்ட், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எகைன் மறுபடி நடுவில் 2 கலர் சால்வ் ஆகாமல் இருக்குது. இங்கே பேக் போர்ஷன் அப்படியே இருக்குது, ரெட் கலர் அப்படியே இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், மறுபடி அதே ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும். ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், அப் லெஃப்ட், ரைட் டவுன், லெஃப்ட் டவுன், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ், லெஃப்ட் அப், ரைட் அப், அப் லெஃப்ட், ஃப்ரண்ட் 2 டைம்ஸ். வாவ்! இப்போ பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸும் சால்வ் ஆயிடுச்சு. 6 சைட்ஸும் நமக்கு சால்வ் ஆயிடுச்சு. இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 4x4 சால்வ் பண்ணணும். 4x4 சால்வ் பண்ணுறதுக்கு 3x3 பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு அதை நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான், அது நமக்கு பைஹார்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம 4x4 சால்வ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் பார்த்து சால்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாலும் காமிங்க, சால்வ் பண்ணிவிடுவாங்க. அவங்களும் ஒரு 6 or 7 டைம்ஸ் அவங்க திரும்ப சால்வ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே பைஹார்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.